கானா வாழை. கானா வாழை ஈரமான இடங்கள், கடற்கரை அடுத்த நிலங்களில் தானாக வளரும் சிறுச்செடி. இது பயிர்களில் களையாக வளரக்கூடியது. இதன் இலைகள் முட்டையாக ஈட்டி வடிவில் அமைந்திருக்கும். இலைகள் மென்மையாக பச்சையாக தண்ணீர் உள்ள சதைப்பற்றை உடையது. இது தரையோடு படர்ந்து மேல் நோக்கி வளரும் சிறுச்செடி. இதன் மலர்கள் நீல நிறமாக சிறிதாக காணப்படும். கீரையை பருப்பு கலந்து கூட்டு கறியாக சமைத்துண்ணலாம். கானா வாழையின் மருத்துவ குணங்கள். கானா வாழை சமூலத்தை குடிநீராக்கி குடிக்க எளிய ஜுரம் போக்கும். கானா வாழை சமூலத்துடன் மிளகு சீரகம் சேர்த்து குடிநீராக்கி கொடுக்க தாகம் மிகுதியாக உள்ள ஜுரத்தில் தாகமும் ஜுரமும் நீங்கும். கானா வாழை சமூலத்துடன் அருகம்புல் சமனாக மைய அரைத்து கொட்டைப்பாக்களவு காலை மாலை பாலில் கொடுக்க இரத்த பேதி நிற்கும். கானா வாழை சமூலம் அசோகப்பட்டை அருகு சமன் அரைத்து காலை மதியம் மாலை நெல்லிக்காய் அளவு கொடுத்து வர பெரும்பாடு தீரும். கானா வாழை சமூலம் தூதுவளை பூ முருங்கை பூ ஒரு குவளை நீரில் போட்டு பாதியாக காய்ச்சி பாலும் கற்கண்ணும் கலந்து ஒரு மண்டலம் உட்கொள்ள தாது பலப்படும். கானா வாழை இலையுடன் சம அளவு கீழா நெல்லியை மைய அரைத்து தயிரில் நெல்லிக்காய் அளவு காலை மதியம் மாலை கொடுக்க வெள்ளை போக்கு தீரும். கானா வாழை இலையை அரைத்து கட்ட படுக்கை புண்கள் தீரும். கானா வாழை இலையை கசக்கி முகப்பருவிற்கு வைக்க விரைவில் குணமடையும்.